ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நான் vlog போட்டு ஆல்மோஸ்ட் 3 டேஸ் ஆகிட்ருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்ஸசைஸ் வாக்கிங்கும் போகல அண்ட் பெருசாக எதுவுமே எடுக்கலை. ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நல்ல கோல்டு ஆகிட்டுருக்கு, நல்ல த்ரோட் பெயின். ஸோ அதனால் வந்து நான் வந்து வீடியோ எதுவும் எடுக்கலை. பட் அன்றைக்கி வந்து ரொம்ப இந்த vlogல பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான இதுதான் பார்க்க போகிறீங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஹவுஸ் ஹோல்டில் என்னென்ன வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆர்கனைசேஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நம்ம சேனலோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மிஷின் வந்து ட்ரம் க்ளீன் பண்ணணும். என்னென்னா அதுக்கு ஒரு இது இருக்கும் பாருங்கள், ட்ரம் க்ளீனர் கிடைக்குது நமக்கு ஆன்லைனில். ஸோ இது போட்டு வந்து ட்ரம் க்ளீன் பண்ணணும். மந்த்லி ஒன்ஸ் வந்து ட்ரம் க்ளீன் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. கண்டிப்பாக டாப் லோட் ஃப்ரண்ட் லோட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினை கம்பல்சரி வந்து நம்ம வந்து ட்ரம் க்ளீன் பண்ணணும் மந்த்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட். ஸோ அதுக்காக இதில் வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரம் க்ளீன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதில் வந்து போட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து 2 hours கிட்ட ஓடும். பட் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ட்ரம் வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். நமக்கு ரஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதோட சால்ட் தான். ஸோ சால்ட் அண்ட் அந்த சோப் மிக்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி இந்த இது இருக்கு இல்லையா, ட்ரம்குள்ளே டேரெக்டாக போட்டுடலாம். ஸோ இது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷின் இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குல்ல, ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு டேரெக்டாக அந்த ட்ரம்குள்ளே போட்டுக்கலாம். ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ ட்ரம் க்ளீன் Eco Drum Clean 1 hour 59 minutes. Just press on. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்து அந்த சோப் நுர உப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகி அது வந்து ட்ரம்மை வந்து க்ளீனாக பண்ணிடுவோம். அதுக்காக தான். ஸோ அது வந்து நான் உங்களுக்கு வந்து வாஷ் ஆகும்போது காமிக்கிறேன் எவ்வளோ நுரை வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ கிச்சனில் வந்து பாத்திரம்லாம் போட்டிருக்கேன்ல, ஸோ பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ கிச்சன் வந்து ரொம்பவே இதாக இருக்குது. ஸோ அந்த பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிடுறேன். ஸோ நான் பாத்திரம் வாஷ் பண்ணிகிட்ருக்க இதில் பார்த்திங்கன்னா இது வந்து ஆல்மோஸ்ட் 10 minutes ஆகிடுச்சு போட்டு. ஸோ அதில் பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி நுரெல்லாம் வந்திருக்கு. ஸோ இது மாதிரி தான் ஃபுல்லாக க்ளீனாக நமக்கு வந்து வாஷ் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதை மறக்காமல் கண்டிப்பாக பண்ணுங்கள். நான் சொன்னேன்ல, நான் வந்து அந்த இதுக்கு ஸ்டிக்கர் வாங்கியிருக்கேன். என்ன ஸ்டிக்கர்னு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் வரப்போகுது ஸ்டிக்கர்ஸ். ஸோ இதை தான் ஒட்ட போகிறேன் நாங்கள். ஸோ இதில் 1 2 3ன்னு போட்டிருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி ஒட்டணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 1லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா கிச்சனில் அந்த பேக்கில் இருக்கிறது எல்லாமே நல்லா தொடச்சி அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் எடுத்து நல்லா தொடச்சிட்டேன். ஆக்சுவலாக அந்த வீடியோ தான் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஸ்டிக்கர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஆப்போசிட் சைடில் ரொட்டேட் பண்ணிக்கிட்டால் நமக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வரும். ஸோ அதுக்காக தான். ஏன்னா அது ரொம்ப நாள் அது ரொட்டேட் பண்ணி உள்ளே வச்சுருப்பாங்கல்ல, ஸோ அது வந்து அப்படியே நின்றுடும். ஸோ பேக் சைடில் ஆப்போசிட் சைடில் ரொட்டேட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எப்படி வந்து அதை வந்து ஸ்டிக் பண்ணணுன்னு அதிலே போட்டிருப்பாங்க 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாட்டில்ஸ் இதில் வரணும்னு ஆல்ரெடி ஒரு குட்டி பிக்சர் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து தான் நான் ஒட்ட போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பாட்டில் நம்ம ஒட்டிடலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங் பாட்டில்ஸ் ஒன்றா ஈஸியாக எடுத்து ஒட்டிடலாம். நமக்கு 2 பேர் இன்னும் ஒரே ஒரு ஆளே ஒட்டிடலாம் ஈஸியாக இது மாதிரி ஸ்டிக்கர்ஸு. ஸோ ஒன்று அப்படியே எடுத்து ஒட்டிக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஓட்டலை நான் கொஞ்சம் மாற்றி தான் ஒட்டியிருக்கேன். சில பாட்டில்ஸ், சில கலர்ஸ், சில அந்த இதெல்லாமே கொஞ்சம் மாற்றி தான் ஒட்டியிருக்கேன்.
அந்த கேப்பில் மேலே இருக்குல்ல, ஸோ அந்த கேப்பை வந்து கடைசியாக நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அந்த ஹாப்பி கிச்சனுன்னு இருக்கிறது வந்து ஆல்ரெடி இருந்தது, லாஸ்ட் டைமே பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா ஃபைனல் பாட்டில். இந்த இடம் வந்து எம்டியாக இருந்ததுன்னு சொன்னல, ஸோ அங்கேயும் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ஸ்டிக்கரிங் முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹாப்பி கிச்சன் வந்து லாஸ்ட் டைம் இருந்ததே தான். ஸோ இந்த ஸ்டிக்கரிங் மட்டும் நான் மாற்றிருக்கேன். ஏன்னா நம்ம அந்த ஸ்பூன் அதெல்லாம் ஒட்டியிருந்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு, அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணுவோம்ல பின்னாடி படும்போது. ஸோ தேய்க்கும் போது அதில் ஃபுல்லாக ஸ்க்ராட்ச்சு. ஸோ ப்ரௌன் கலர் ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக கோடாக ஒரு மாதிரி ஸ்க்ராட்ச் அசிங்கமாக ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே பேக்கில் வந்து ஸ்டிக்கர் வந்து வேறு வாங்கி ஒட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது பாட்டில்ஸ் அந்த லைட்டிங் அது மாதிரி இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் நமக்கு அந்த சைட் லைட்டிங் எந்த கனெக்ஷனும் இல்லைன்னா நம்ம லைட்டிங் மாதிரி கொடுக்கலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு சேஞ்ச் இருக்கட்டுமே தான் ஓட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குப்பையாக வச்சுருக்கேன். ஆக்சுவலாக ஏதோ டோர் இருக்கனால வந்து நமக்கு இந்த இடம் வந்து நமக்கு க்ளீனாக தெரியுது. ஆக்சுவலாக க்ளீனாக தான் வச்சுருக்கேன். ஸோ க்ளீனாக வச்சு ஒரு ஒன்றா மேலே திணிக்கும் போது அது என்ன ஆகுதுன்னா அப்படியே ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அழுக்காயிடுது. ஸோ இதெல்லாம் சேஞ்ச் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த பேப்பர்லாம் ஆயில் வைக்கிறனால ஃபுல்லாக போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணும். ஸோ இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். ஸோ இப்போ அதை தான் பண்ண போகிறோம். ஸோ க்ளீன் பண்ணலாம். இதனால் மட்டும்தான் இப்படி குப்பை சீக்க முடியும். இதெல்லாம் எடுத்துட்டேன்னா க்ளீனாக தான் வச்சுருக்கோம். அப்படிலாம் கவராக இருக்கிறது. நம்ம வந்து ஆக்சுவலாக சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இதெல்லாம் யூஸ் பண்ணேன். நான் வந்து இந்த குக்கிங்காக வாங்கினது. ஸோ குக்கிங்காக வாங்கும் போது யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் தான் க்ளீன் பண்ணணும். எதுக்குமே யூஸ் பண்ணுறது இல்லை நம்ம குக்கிங்க்கு. ஸோ அதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒதுக்கி வச்சிடுறேன். ஸோ கடகடன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ கீழே இருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு நம்ம பேப்பர் போட்டு அங்கெல்லாம் டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா வச்சிடலாம். ஸோ அங்கேருந்து சில கப்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா அதெல்லாம் நமக்கு யூஸ் இல்லை. அதே மாதிரி இங்கே இருக்க அந்த பழைய குக்கர் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா அங்கே வந்து நமக்கு கொஞ்சம் இடம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. பேப்பர் எடுத்து வந்தாச்சு. ஸோ பேப்பர் போட்டுறேன். ஸோ பேப்பர் போட்டுட்டு ஒன்று ஒன்றா அடிக்கிட்டான். நான் ஒன்று ஒன்று அடுக்கும்போது என்னென்னு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 3 இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இது எல்லாத்தையுமே இங்கே அடிக்கலாம். வேணுன்ற டைம் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ரேர் யூஸ்லாம். ஏன்னா நான் ஆல்ரெடி ஸ்டீலில் வச்சுருக்கேன் இல்லையா, அதை தான் யூஸ் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதையாவது எடுக்கும் எடுத்துட்டு ஸோ நமக்கு வந்து அப்போ இடம் கிடைக்கும். இன்னும் பெருசாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பேக் தான்.
ஒயிட் பவுல் இது அப்படியே செட் இருக்கும். ஒயிட் பெரிய பவுல் ஒன்று, சின்ன பவுல் ஒன்று, அதுக்கு தனித்தனி பிளேட்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி பவுல் இதுவுமே சாஸ் டிப் தான், குட்டி குட்டியாக இருக்குது. ஒயிட் எல்லாம் ஒன்றா வச்சுடுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் பவுல். ஸோ அதை வந்து பார்த்தேன் எடுத்துடலாம். ஸோ சாஸ் ஒயிட். ஸோ அது கூட பேரல் இதெல்லாம் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா 2 பிளாக். ஸோ கீழே ஷெல்ஃப் வந்து முடிச்சாச்சு. இப்போ மேலே எடுத்திருக்கேன். இப்போ அந்த நம்ம அவன் வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த சைட்லாம் க்ளீன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த பிளேட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இறக்கிட்டு கீழே இருக்க பேப்பர்லாம் எடுத்து க்ளீன் பண்ணோம். அண்ட் நம்ம அவன் மேலே வச்சுருக்க கவரும் பழசாயிடுச்சு. ஸோ அதையும் எடுத்து க்ளீன் பண்ணோம். ஃபர்ஸ்ட் பிளேட்ஸ்லாம் எடுத்துடுறேன். இந்த கவர் ரொம்ப பழசாயிட்டனால எடுத்து வாஷ் பண்ண போட்டுட்டேன். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கீழே பேப்பர் போட்டுடலாம். ஸோ அவனை வந்து இந்த சைட் தள்ளிடுறேன். இந்த அவன் பார்த்திங்கன்னா எங்களோட மேரேஜ்க்கு வந்து ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ அது வந்து அப்படியே இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து ஏதாவது ரீஹீட் பண்ணுறதுக்குலாம் இங்கே மேலே வச்சுருக்கும்போது யூஸ் பண்ணேன். ஸோ மேலே வைக்கும்போது என்ன பண்ணேன்னா, மேலே ஃபுல்லாக ரொம்ப வெயிட்டாக ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால் சரி அது சேஃப் கிடையாதுன்னு சொல்லிட்டு எப்போ யூஸ் பண்ணுறோன்னா அப்போ வெளியே எடுத்து வச்சு யூஸ் பண்ணிப்பேன். மற்றபடி அது சேஃபாக இருக்கட்டும், ஸோ டஸ்ட்டு ரொம்ப பட வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இங்கே வச்சிட்டேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது வீட்டில் போனதுக்கப்புறம் இதுக்கு தனியாக ஒரு இடம் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அந்த இடத்துல தான் வைக்க போகிறோம். ஸோ புது வீட்டுக்கு போய்ட்டோன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் இன்னொரு 3 to 4 months வந்து இந்த இடத்துல இருக்கும். அதுதான் இதுக்கு வந்து சேஃப்டி. நான் சேஃபாக வச்சுருந்தோம் பாருங்கள், மேலே டாட்டாக வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே மேலே போட்டிருந்தோம் இல்லையா, அந்த கவரை வந்து எடுத்துட்டேன். அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல மட்டும் என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் மட்டும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சிடலாம். இப்போ அந்த இடத்துல வந்து பேப்பர் போட்டுறேன். பேப்பர் போட்டுட்டு ஒன்று ஒன்றா செட் பண்ணிடலாம். ஸோ இதை உள்ளே வச்சிடலாம். இப்படி வச்சிங்கன்னா கீழே கொஞ்சம் திங்ஸ், மேலே கொஞ்சம் திங்ஸ் வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா வந்து 3 செட் வரும் அப்படி ஒன்றா. மண் சட்டி சொல்லுவாங்கள்ல, அது வந்து நல்லா அதை ஹீட் பண்ண இது மாதிரி பிளாக் கலரில் இது பண்ணி கொடுப்பாங்க. ஸோ டேரெக்டாக நம்ம வந்து குக் பண்ணலாம். ஸோ இந்த மண் சட்டி பார்த்திங்கன்னா 3 செட் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே வச்சு அடியில் வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணாக்கிட்டேருந்து சுட்டு வந்தது. அண்ணா ஃபுட் ஷூட் பண்ணுவாங்க, ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுது. நான் வந்து குக்கிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அண்ணா வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவேன். இது ரெண்டும் நாங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் டெய்லின்னு சொல்லிட்டு வாங்கின பிளேட்டு. ஆனால் அப்படியே இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே மேட்சிங்காக ஒரு பிளேட் இருக்கும். ஸோ இந்த பிளேட்ஸ் எல்லாமே கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஃபுல் ஸ்நாக்ஸ் அது மாதிரி விற்கிறது தான். அண்ட் கெஸ்ட் வந்தாங்கன்னா நம்ம வந்து அந்த பிஸ்கெட்ஸ் அது மாதிரி வச்சு கொடுப்போம்ல, ஸோ அது மாதிரி பிளேட்ஸ் தான் இதெல்லாம். சர்விங் பிளேட்ஸ் மாதிரி குட்டி குட்டி பிளேட்ஸு.
இது கூட. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட இது கேட்டுக்கலாம். தேவைப்படும். இந்த இடத்துல தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஆயில் வந்து நிறைய ஸ்பில் ஆகுது இல்லையா, அதனால் கீழே ஒரு ட்ரே மாதிரி வச்சு அதில் வந்து ஃபுல்லாக ஆயில் எல்லாத்தையும் அடுக்கிட்டேன்னா எனக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் ஸ்பில் ஆகாது. பேப்பர் வந்து ரொம்ப நாள் நல்லாயிருக்கும், கீழே போட்ட பேப்பர். ஸோ அதுக்காக கீழே ஒரு இது மாதிரி வச்சு ட்ரே மாதிரி வச்சு அதில் அந்த ஆயில் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேன். ஹேர் ஆயில் எல்லாமே இங்கே தான் வச்சுருப்பேன் எப்போவுமே. இது வந்து விட்டமின் இ கேப்சூல் வருதுல்ல, அந்த கேப்சூல். ஸோ அவ்வளோதான். இந்த சைடு ஃபுல்லாகவே செட் பண்ணிட்டோம் நம்ம. ஸோ மேலேயும் செட் பண்ணியாச்சு, கீழேயும் நம்ம செட் பண்ணியாச்சு. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 ரப்பர் இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா சூடாக இருக்க பாத்திரத்தில் அந்த இது பிடிக்க துணிக்கு பதிலாக இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறது கிச்சனுக்கு. ஸோ அதனால் அதெல்லாமே அங்கே இருக்கிறது தான் சேஃபு. அண்ட் அந்தந்த கலர் அது இதுக்குள்ளே இந்த ஒயிட்டு, பிளாக் அது மாதிரி தனித்தனியாக பிரிச்சுருக்கேன். கிளாஸ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிசர், அந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறதுக்கு அது மாதிரி கட்டர் மாதிரி சிசர். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்பேச்சுலாஸ் அந்த கேக் பண்ணுறதுக்காகலாம் வாங்கி வச்சுருந்தேன். எனக்கு பேக்கிங் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த கிளாஸ்க்கும் போகலான்னு தான் இருக்கேன். பார்க்கலாம் நமக்கு எப்போ டைம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே உள்ளே எடுத்து வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்ஸ் எல்லாமே அந்த கேக் பண்ணுறதுக்காக வாங்கினது. ஸோ அதுதான் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆணி அதெல்லாம் வச்சுருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர் இருக்கும், சின்னது பெரிய கவர், வெஜிடபிள்ஸ் போடுறதுக்காக, ஸ்டோரேஜ்க்காக. ஸோ அவ்வளோதான். ஸோ கீழே எக்ஸ்ட்ரா அதான் இருக்குது, மேலே வந்து ஃபுல்லாக இது மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்மளோட வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி கிச்சனில் பார்த்திங்கன்னா நிறைய க்ளீனிங் ஒர்க் இருந்தது இன்றைக்கி, அதுதான் பார்த்துருப்பீங்க. வாக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 டேஸாக போகல நான். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நல்ல த்ரோட் பெயின் ஆகிடுச்சு, நல்ல கோல்டு. அதனால் நான் போகல. ஸோ நாளையிலேருந்து தான் மறுபடியும் நம்ம வந்து வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி வந்து முக்கியமாக வந்து ஹாஸ்பிட்டல் போகணும். 3 நாள் ஆயிடுச்சு உடம்பு முடியாமல் போய், பட் என்னால் போக முடியல. ஸோ நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போய்ட்டு என்னென்னு வந்து செக் பண்ணோம். செக் பண்ணிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். இது கோல்டு ஃபீவரா இல்லை வேறு என்ன ஃபீவரா என்ன ஃப்ளூன்னு தெரியல. ஸோ ரொம்பவே டயர்டாக இருக்குது. இங்கேருந்து இங்கே வரைக்கும் பெயின் இருக்குது. ஸோ அதெல்லாம் போயிட்டு டாக்டர்கிட்ட என்ன விஷயம்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம திருப்பி பேக் டு ஃபார்ம் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். பட் நாளைக்கு வந்து வாக்கிங் பண்ணி பார்க்கணும். ஏன்னா வாக்கிங் பண்ணும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதையும் வந்து நம்ம டாக்டர்கிட்ட சொல்லணும். ஸோ அந்த வேலைலாம் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நம்மளோட வாக்கிங் வ்ளாகும் இருக்க போகுது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வ்ளாக் வந்து டெய்லி வரும். ஸோ மிஸ் ஆகாமல் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி எப்படி இருக்குது ஹெல்த்துன்றதும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஸ்டிக்கரிங் ரிமூவ் பண்ணும்போது நான் ஒரு வீடியோ எடுத்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிட்டுருக்கு, எங்கே போச்சுன்னு தெரில, டெலீட் ஆகிடுச்சா இல்லை வந்து நான் வந்து வீடியோ ரெக்கார்டுன்னு போடாமல் நான் வந்து எடுத்துட்டேனான்னு தெரியல. ஸோ ரிமூவ் பண்ணும்போது நான் எடுக்கல, பட் ஸ்டிக்கரிங் பண்ணும்போது எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகிட்டு இருந்தது அந்த பழைய இது. நான் வந்து அது ஃபோட்டோ இருந்தால் வந்து நான் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முன்னாடி பார்த்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் இல்லையா. ஸோ அந்த இது தான். ஸோ ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகிட்டு இருந்தது. அந்த ஸ்பூனு கரண்ட் இதெல்லாம் தொங்குற மாதிரி இருக்கும், அந்த ஸ்பாச்சுலாஸ்லாம். ஸோ அந்த ஸ்டிக்கர் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு தான் இந்த குட்டி குட்டி அந்த பாட்டில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். ஸோ பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஸ்டிக்கர் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் வந்து அந்த கீழே இருக்க ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணணுன்னு இருந்தேன். ஸோ அந்த வேலையும் வந்து நம்ம கரெக்டாக முடிச்சிட்டோம். அண்ட் நான் வந்து உங்களுக்கு காமிச்சல வாஷிங் மிஷின் அந்த இது, அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எப்போயுமே யூஸ் பண்ணுறது 1 மந்த்க்கு ஒன்ஸ் வந்து அது வந்து கண்டிப்பாக நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் இருந்ததுன்னா கண்டிப்பாக க்ளீன் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்மளோட ட்ரம்மை வந்து அது ரொம்ப க்ளீனாக வச்சுக்கும். அதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறது.
ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன் அலர்ட் உங்களுக்கு வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். until then bye, thanks for watching.